ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தினப்படி சமையல். நம்ம இன்றைக்கி சளி இரும்பலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி, அதாவது வீட்லேயே ஒரு கஷாயம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட் அதிமதுரம் மட்டும் நம்ம நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்க வேண்டி வரும். மற்றதெல்லாம் வீட்லேயே இருக்கிற ஐட்டம் தான். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10-12 மிளகு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, 2 ஏலக்காய் அதையும் தட்டி எடுத்துக்கோங்க. இதுதான் அதிமதுரம். இது ஒரு மரக்குச்சி மாதிரி இருக்கும், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இது 1 இன்ச் எடுத்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஓமவலி இலை, அதாவது கற்பூரவள்ளி இலை. துளசி ஒரு 10-15 எடுத்து வச்சுக்கோங்க. நான் சின்ன இலையாக இருக்கிறதுனால இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய இலையாக இருந்ததுன்னா ஒரு 6 இல்லைனா 7 போரும். 2 ஸ்பூன் தேன். இது எல்லாமே 3 பேர் குடிக்கிற அளவுக்கான ஒரு அளவு. இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு 3 டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க விட்டுருக்கேன். இதில் துளசி இலையை நல்லா அலம்பி க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கோங்க. அடுத்தது ஓமவல்லி இலையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதிமதுரம், அதையும் போடணும். கடைசியாக ஜீரகம், மிளகு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் எடுத்துருக்கிற 3 டம்ளர் தண்ணி அளவு 2 டம்ளர் ஆற வரைக்கும் இது நல்லா வற்றணும். இப்போ நம்ம மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நமக்கு சளி இரும்பல் வரத்துக்கு முன்னாடியான நமக்கு சிம்டம்ஸ் இதெல்லாம் தொண்டை கரகரப்பு இதெல்லாம் வர்றப்பவே இந்த கஷாயம் பண்ணி நம்ம குடித்தோன்னா நல்ல சேஞ்ச் தெரியும். 3 நாள் 4 நாள் இதை குடித்தோன்னாவே நமக்கு அந்த சளி இரும்பல்லாம் வராமல் கட்டுப்படுத்தும். அதுக்கும் மீறி நமக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம். இந்த துளசி, ஓமவல்லி இலை, அதிமதுரம், இதில் இருக்கிற சாறு, இதில் இருக்கிற எல்லா சாரும் அந்த தண்ணியில் இறங்கும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். 2 டம்ளர் அளவுக்கு வத்திடுத்து. இதை எடுத்து இப்போ நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த கஷாயம் ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் இதை நம்ம குடிக்கிற சூடு வர்ற வரைக்கும் இதை கொஞ்சம் ஆற விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த தேனை சேர்க்கணும். இப்போ ஆறிடுத்து. நான் இந்த தேனை இப்போ ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பனக்கல்கண்டு இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த அதிமதுரம், பனக்கல்கண்டு, ஏலக்காய் இது எல்லாமே இரும்பலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி துளசி இலை, ஓமவல்லி இலை இது எல்லாமே நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியே கரைக்கும் அது. அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளாக வீட்டிலேயே பண்ணின கஷாயம் ரெடி ஆகிடுது. இது பெரியவங்களுக்கு ஒரு 3/4 டம்ளர் அளவு எடுத்துக்கலாம். சின்னவங்கன்னா ஒரு 1/2 டம்ளர் எடுத்துட்டா போதும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி எடுத்துக்கோங்க. ஆஃப்டர் லஞ்சு நல்லா சாப்பிட்டாவிட்டு இதை எடுத்துக்க வேண்டாம். ஈவினிங் டீ, காஃபி சாப்பிட்ற சமயத்துலையும் இதை குடிக்கலாம். 4 நாள் 5 நாள் எடுத்துட்டா போகிறோம், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் சூடு ஜாஸ்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஷாயம் ரெடி ஆகிடுது. இந்த கஷாயம் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த தினப்படி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். டேக் கேர், பாய்.